ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து ஒரு க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னுடைய வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணி ஒரு 6 மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. சரி, அதான் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கும் வீடியோவாக போட்டால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி மிஷினை ஆன் பண்ணி துணி எதுவும் போடாமல் இந்த மிஷின்லேயே ட்ரம் க்ளீனுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் செட் பண்ணிவிட்டு நீங்கள் மிஷினை ஆன் பண்ணி விட்ருங்க. ஆன் பண்ணிவிட்டு இதில் லிக்யூடு ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா லெமன் இருந்தால் புழிஞ்சு விடுங்க. வேறு எதுவும் வேணாம். என்கிட்ட லெமன் கிடையாது, அதனால் நான் லிக்யூடு ஊற்றி இதை நல்லா சுத்த விட்டுக்கலாம். ஒரு மூடி ஊற்றிருக்கேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இது ஓடி முடியட்டும். இது ஓடி முடிய ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட ஆகும். இப்போ தான் தண்ணியை எடுக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், இது நல்லா சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இது ஓடி முடியட்டும். இது 2 மணி நேரம் ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணலான்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த டோரில் எல்லாம் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் சுற்றி முடித்ததுக்கப்புறம் நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இது 2 மணி நேரம் ஓடி முடிஞ்சிருச்சு. மிஷினை ஆஃப் பண்ணியாச்சு. சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ளக்கெல்லாம் கழட்டிக்கங்க இதை க்ளீன் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த லிக்யூடு ஊற்றுற இந்த ட்ராவெலாம் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ரொம்ப மோசமாக இருக்குது. இதை இப்போ க்ளீன் பண்ணலாம். இந்த டோர்லையும் ஃபுல்லாக அழுக்காக இருக்குது, நான் முதல்ல காமிச்சது தான். அதுக்கப்புறம் இந்த ரப்பர் இடுக்கலையெல்லாம் பார்த்தீங்கன்னா, டோரை திறந்துட்டு இந்த ரப்பர் இடுக்கலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அழுக்கு சேர்ந்துருக்கும். ஏன்னா நம்மளுக்கு துணியோட அழுக்கு ஃபுல்லாக இதில் இந்த இடத்துல தான் நிறைய சேர்ந்துருக்கும். அப்பப்போ இதை மந்த்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா அது ரொம்ப துணிகளெல்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிடும். டோர்லாம் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு படிஞ்சிருக்குன்னு. இதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இந்த டோரு அந்த சைட்லலாம் எல்லாமே ரொம்ப அழுக்காக இருக்கும். ஏன்னா அந்த தண்ணியெல்லாம் புழிஞ்சு இந்த டோர் வழியாக இருக்கிற ரப்பரில் தான் உள்ளே போகும். அதனால் அதை க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இந்த கார்னரில் இந்த மாதிரி ஒரு ஓப்பன் இருக்கும், அந்த மூடியை நீங்கள் திறந்துக்கங்க. இதில் தான் நம்ம முதல்ல க்ளீன் பண்ணணும். இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மூடி ஓப்பன் ஆயிரும். இப்போ இது திறந்தாச்சு. இந்த மாதிரி அட்டை ஏதாவது வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி ஒடிஞ்சு மிஷின்லேயே வடியும். அப்போ அந்த இடம்லாம் உங்களுக்கு துருவாயிரும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு அட்டை வச்சுக்கிட்டிங்கன்னா தண்ணி நல்லா அதில் நிற்காமல் வெளியில் வந்துடும். இப்போ இதில் இருக்கிற அந்த மூடியை நம்ம கழட்டிக்கலாம். என் ஹஸ்பண்ட் தான் க்ளீன் பண்ணுறாங்க. இதில் தான் நிறைய அழுக்கு சேர்ந்துருக்கும். அப்பப்போ இதை மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மிஷின் எப்போவுமே நல்லா நீட்டாக மெயின்டைன் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாகவே நீங்கள் திறந்துக்கங்க. சில சமயம் நிறைய தண்ணி இருக்கும், சில சமயம் கொஞ்சமாக இருக்கும். நிறையா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அடியில் ஒரு தட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு பாத்திரம் ஏதாவது வச்சுக்கோங்க. பாருங்கள், அழுக்கு எவ்வளோ வருதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள் இதில். இங்கே பாருங்கள், இதை மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். பயங்கரமாக ஸ்மெல் வரும் மிஷினில் இருந்து. ஏன்னா அது ஃபுல்லாகவே அழுக்கு தான். இதை ஃபுல்லாக நல்லா கலட்டிட்டு தண்ணி ஃபுல்லாக வெளியே ஏற்றிட்டு ஒரு பழைய டூத் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி உள்ளே தேய்ச்சி விட்ருங்க. இது உள்ளேயும் அழுக்கு படிஞ்சிருக்கும் கருப்பு கலரில். ப்ரஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அப்போ ப்ரஷ்ஷு தான் உங்களுக்கு அது நல்லா அந்த இடத்துக்குள்ளே போய் நல்லா க்ளீன் ஆகும். நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் சுற்றி தேய்ச்சி விட்ருங்க. இப்போ பாருங்கள், அதுலேருந்து எவ்வளோ அழுக்கு வருதுன்னு. உள்ளே பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. இதை ஃபுல்லாக நீங்கள் ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா வந்துடும். க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சமாக உள்ளே ஊற்றி விடுங்க. உங்கள்கிட்ட சிரஞ்சு இருந்துச்சுன்னா அதில் எடுத்து கூட நீங்கள் அடித்து விடலாம். இதை இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கழுவிக்கலாம்.
அடுத்து இதையும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம் ப்ரஷ்ஷை வச்சு. டூத் ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த இடுக்கில் உள்ள இது அழுக்கெல்லாம் வெளியில் வரும். சின்ன பேப்பரு, முடி இந்த மாதிரி எது இருந்தாலும் இதில் வந்து சிக்கிடும் உங்களுக்கு. அதெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்பப்போ, இல்லைன்னா போய் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அது கிரே கலரில் உள்ளது எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு பாருங்கள் இந்த முடி. இப்போ இதை நம்ம வந்து சோப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இது க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா இந்த இடத்த தொடச்சிட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிருங்க, ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு. இதை பாருங்கள், இதை கழுவிட்டு வந்தாச்சு. எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு பாருங்கள், எல்லாத்தையும் கழுவியாச்சு. இப்போ இதை மூடிடலாம். நல்லா டைட்டாக மூடிடுங்க. மூடிட்டு இந்த மூடியை வச்சு நம்ம இதையும் சேர்த்து மூடிடலாம். வெளியில் உள்ள மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், இதை ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் நம்மளோட டோரை க்ளீன் பண்ணிடலாம். டோரில் இந்த கீழே இருக்குது பாருங்கள், இப்போ துடைக்கிறாங்களே இந்த இடத்துல தான் நிறைய அழுக்கு படியும். ஏன்னா அது தண்ணி புழிஞ்சு இந்த வழியாக தான் உங்களுக்கு வரும், இந்த ரப்பர் இருக்கிற வழியாக. அதனால் இந்த இடத்துல உங்களுக்கு அழுக்கு ரொம்ப படியும். அதை நல்லா ஒரு ஈர டவல் வச்சு இல்லைன்னா சோப்பு தண்ணியை நனைச்சிட்டு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. துணியை மட்டும் வச்சு நீங்கள் தொடச்சா போதும். வேறு ஸ்க்ரப்பர் இந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த கிளாஸ் மாதிரி இருக்கிறது உங்களுக்கு வந்து ஸ்க்ராட்ச் ஆயிரும். உள்ள வெளியில் இது எல்லாத்தையுமே நல்லா தொடச்சிருங்க. ஒரு சோப்பு தண்ணியை நனைச்சிட்டு அந்த துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருங்க. இப்போ இது தொடச்சாச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நான் சொன்னது இந்த இடம் தான். இந்த பாருங்கள், இந்த ரப்பரை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அழுக்கு வந்து நிறையா சேர்ந்துருக்கும். உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த இடுக்கலையெல்லாம் நிறைய அழுக்கு இருக்கும். இதெல்லாம் ஒரு துணியை வச்சு உள்ளே கொடுத்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துணி இந்த மாதிரி ரப்பருக்கு இடுக்கில் கொடுத்தீங்கன்னா நிறைய அழுக்கு வரும். சுற்றி அப்படியே அந்த ஃபுல்லாக தொடச்சிருங்க. பாருங்கள் இதில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. இது ஃபுல்லாக நீங்கள் துடைக்காமல் விட்டிங்கன்னா நாளடைவில் உங்களுக்கு அப்படியே அந்த போடுற துணியிலேயே வந்து அப்போ ஆரம்பிச்சிடும். அப்புறம் உங்களுக்கு துவைச்சும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் இதை அடிக்கடி க்ளீன் பண்ணணும். எல்லா சைடுமே நல்லா சுற்றி துணியை வச்சு நல்லா ரப்பருக்குள்ளே விட்டு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நிறைய அழுக்கு வரும். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியான பொருட்கள். நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணால் ரொம்ப நாளைக்கு வரும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் நம்ம நல்லா யூஸ் பண்ணலாம் இந்த வாஷிங் மிஷினை. இந்த மாதிரி சின்ன சின்ன க்ளீனிங் எல்லாம் நம்மளே பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பண்ணாமல் விட்டோம்னா சின்ன வேலை கூட நம்ம ஆளை கூப்பிட்டு தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆளை கூப்பிட்டாலும் உடனே வரமாட்டாங்க இந்த மாதிரி வேலைகளுக்கெலாம். அதனால் நம்மளே இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் பார்த்து வச்சுக்கலாம். இப்போ ரப்பர் இடுக்கெலாம் நல்லா தொடச்சிட்டு வெளியில் அவுட்டரும் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நம்ம கை அந்த டோரை திறக்கிற இடம், அதுக்கப்புறம் இந்த அவுட்ரு எல்லாமே சுற்றி நல்ல பாடி எல்லாமே நல்லா தொடச்சி எடுத்துருங்க. கொஞ்சமாக ஸ்ப்ரே பாட்டில் வச்சு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிக்கிறேன். தொடச்சிட்டு அப்புறம் நல்ல துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாத துணியை வச்சு. இது வந்து ஸ்டெப் 2. அடுத்து நம்ம மெயினாக பார்க்க போகிறது நம்ம லிக்யூட் ஊற்றுவோம்ல அந்த ட்ராவை தான் பார்க்க போகிறோம்.
இது பாருங்கள், லிக்யூடு ஊற்றி ஊற்றி உப்பு தண்ணிக்கு அதுக்கும் ரொம்ப கரை பிடிச்ச மாதிரி ஆயிரும். தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், அழுக்கு படிஞ்சு போயிடும். இந்த இதெல்லாம் இது ஈஸியாக கலெக்டாக வரும். இதை நீங்கள் கலட்டி எடுத்துகிட்டு வெளியில் வச்சு நல்லா ப்ரெஷ்ஷு டூத் ப்ரஷில் சோப் போட்டு நல்லா கழுவிடலாம். பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ கரையாக இருக்குன்னு பாருங்கள். அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு இதையும் இந்த பாருங்கள் உள்ளே இந்த மாதிரி இருக்கும். இதுவும் ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதை நான் க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து ஸ்டெப் 3. அடுத்து பின்னாடி வந்து தண்ணி எடுக்கிற இடம், அதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா தண்ணி வந்து அதுலேயும் வந்து தூசி அடைச்சிருக்கும். தண்ணி வர்ற இடத்த இந்த டேப்பை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. முதல்ல க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணலாம். உள்ளே ஒரு ஃபில்ட்ரு மாதிரி ஒன்று இருக்கும். இதை கலட்டி எடுத்துகிட்டு நம்ம இதை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு தான் இருக்கும். பாருங்கள், இதுலேயும் எவ்வளோ அடைசல் இருக்குன்னு. இதுலேயும் தேவையில்லாத இந்த மண், கல், இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் இதில் வந்து நிற்கின்றோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இதையும் ஒரு ப்ரெஷ்ஷை வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி இதை மாட்டிக்கலாம். இதை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதை உள்ளே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அதில் உள்ள அந்த டேப் தண்ணி எடுக்கும்ல, அந்த டேப் பைப்பை இதில் மாட்டிக்கலாம். நல்லா டைட்டாக மாட்டிருங்க, இல்லைன்னா தண்ணி சொட்டு சொட்டாக வடிய ஆரம்பிச்சிடும். இது வந்து ஸ்டெப் 4. இப்போ இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள், நான் துணி இப்போ போட்டிருக்கேன். இதில் எந்த அளவு துணி போடணும்னு ஒரு இது இருக்குது. நம்ம வந்து ட்ரம்மு கொள்கிற அளவுக்கு ஃபுல்லாக துணியை அடைக்கக்கூடாது. எப்போவுமே கையை வச்சு இப்படி பார்த்தா இந்த அளவுக்கு கேப் இருக்கணும். மிஷினுக்கும் துணிக்கும் இடையில இந்த அளவுக்கு கேப் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு துணி வந்து நல்லா துவைக்கும். நீங்கள் ஃபுல்லாக துணியை வச்சு அடைச்சின்னு வச்சுன்னா சும்மா தான் சுற்றும், அது ஒழிஞ்சு அழுக்கே போகாது. அதனால ஓரளவுக்கு இந்த கையை வச்சு பார்த்தா இந்த அளவுக்கு இது கேப் இருக்கிற அளவுக்கு நீங்கள் துணி போட்டுக்கோங்க. இப்போ இந்த மிஷினை ஆன் பண்ணி விட்டேன். நான் டெய்லி வாஷ் தான் யூஸ் பண்ணுவேன், அதனால் அதை வச்சுட்டு மிஷினை ஆன் பண்ணி விட்டேன். பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதில் லிக்யூட் ஊற்றலாம். இங்கே பாருங்கள், இந்த ட்ரே வந்து எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். லிக்யூடும் ஊற்றியாச்சு, மிஷின் ஓடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் வேறு ஒரு வீடியோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.